நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஈரோடு ஏஎம் சீனிவாசன். ஏஎம்எஸ் பார்வைங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்லவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச நபருக்கு ஃபார்வர்டு பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்ற முறை ஹீரோ ஹோண்டா CD100ஓட ஃபேமிலி பற்றி போட்டிருந்துச்சுங்க. நிறையா என்கொயரிஸு கேட்டாங்க, நல்லா இருந்ததுங்க. வீடியோ நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தாங்க. இன்னுமே எனக்கு அவங்களோட தேவைகள் பூர்த்தி செய்ய முடியல. நான் நல்ல வண்டி எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னொரு அடுத்த வீடியோவில் அது உங்களுக்கு சேல்ஸ் வீடியோவை போடுவோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விண்டேஜ் புல்லட். புல்லட்டில் பார்த்தீங்கன்னா 1956 நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் பார்த்தீங்கன்னா மேக் டைனமோ மாடல். அதுக்கப்புறம் எஸ்ஆர் மேக்னட்டோட மேக்னட்டா. அதுக்கப்புறம் அது ரெண்டுமே G2 பேஸ் பண்ணு G2 இன்ஜின் வந்துச்சு. G2 இன்ஜின் இது G2 இன்ஜின் இங்கிலாண்டில் மேனுஃபேக்சரிங், பிரிட்டிஷ் இன்ஜினை இங்கிலாண்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க. ஸோ அது G2 இன்ஜினா என்ன, எப்படி இருக்குங்கிற விஷயத்த நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க. இது பார்த்தீங்கன்னா 1964 மாடல். இது G2 இன்ஜின் 1963 மேனுஃபேக்சரிங், 64 அசம்பிள் பண்ணதுங்க. இது பக்கா இங்கிலாந்து மேனுஃபேக்சருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் போய்க்கலாங்க. ஃப்ரண்ட் டூம் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் இது பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஒரு சின்ன சேஃபாக தான் இருக்கும். அதனுடைய சேஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு நயமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஹெட்டில் வந்தீங்கன்னா ஹெட்டில் இருக்கிற பார்ட்டிகல் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் இப்படி தான் இருக்குங்க, இந்த டைப்பில் தான் இருக்குங்க. இந்த லிவர் பார்த்தீங்கன்னா மெட்டல் லிவர் வரும், குரோம் பிராஸ் லிவர் வருங்க, பிராஸ் டீகம்ப்ரஸ் வருங்க. இப்போ பார்த்தா லிவர் பார்த்தீங்கன்னா இந்த சேஃபில் இருக்கும். இது ஒரிஜினல் லிவருங்க. லெஃப்ட் டு ரைட் வரையும் இருக்கும். டீகம்ப்ரஸ் லிவருங்க. டீகம்ப்ரஸ் இந்த டைப்பில் ஒன்று இருக்கும், இந்த டைப்பில் ஒன்று வரும். இது அமுல் கார்பரேட்டர் யூஸ் பண்ணுற இதுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த டீகம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா பிரேக் லிவரோட செட்டா வருங்க. அப்புறம் அட்டாச்சா வரும், தனியா வராது, அட்டாச்சா வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் பீஸ் மட்டும் தான் இப்படி கிடைக்குங்க. இதுலயே டூப்ளிகேட்ல வருங்க. அது இன்னொரு வீடியோல ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட் வித்தியாசத்தை பின்னாடி இன்னொரு வீடியோல பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மீட்டர் இந்த 64 மாடலுக்கு இந்த டைப்ல வருங்க. பட் இதுக்கு முன்னாடி 56 மாடலுக்கெல்லாம் ஸ்மித் மீட்டர் வருங்க. கீழே இதுல பாத்தீங்கன்னா டஸ்ட் கப்புக்கு மேல அலுமினிய கட்டை வருங்க. ஃபோர்க்கு அப்படியே பாத்தீங்கன்னா கீழே இந்த ஸ்டெப் இல்லாம பிளைனா இருக்குங்க. ஸ்டாண்டர்ட் மாடல்ல ஸ்டெப் இருக்கு, இது ஓல்டு G2 மாடல்ல ஸ்டெப் இருக்காதுங்க. அப்புறம் சைக்கிள் கப் வீலுங்க. சைக்கிள் கப் வீல் பாக்ஸ் வீல் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ரிம்ல பாத்தீங்கன்னா இது ரிம்ல பஞ்சு மேட் இன் இங்கிலாந்து பஞ்சா இருக்குங்க. இதெல்லாம் பப்பிங் பண்றதுனால போயிடுச்சுங்க. மேட் இங்கிலாந்து ஒரு பாக்ஸ் ஒரு சைடும் 3 பாக்ஸ் ஆப்போசிட் சைடு இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒரு சைடு இருக்கும், 3 பாக்ஸ் ஆப்போசிட் சைடு இருக்கும். இது பாத்தீங்கன்னா இங்க உப்புற மாதிரி இங்க ஸ்லிம்மா இருக்கும். நிப்பிள் பிராஸ்ல வருங்க. இது G2 மாடலுக்கு உண்டான வீல்னால அப்படியே இருக்குங்க. சைக்கிள் வீல் பாத்தீங்கன்னா இப்படி இருக்குங்க. இந்த லேட்டஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி ஸ்பீடோமீட்டரோட இது பினியன் இருக்குங்க. இது பேக்ல வருங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட் வீல் பொசிஷன் இப்படிதான் இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்ஜின் பாத்தீங்கன்னா ப்ரீத்தர் 3 ஸ்க்ரூ போல்ட் இருக்குங்க. 3 ஸ்க்ரூ 1 2 3 பாத்தீங்கன்னா 3 ஸ்க்ரூ இருக்குங்க. இது ஒரு அடையாளங்க. அப்புறம் பாயிண்ட் கீழே வி கட் இருக்கும். இந்த வி கட் பாத்தீங்கன்னா தெரியும், இது ஒரு அடையாளம், இது ஒரு அடையாளம், இது ஒரு அடையாளம். அப்புறம் பேக்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த இடத்துக்கு இங்க ஒரு போல்ட் வருங்க, ஏர் ரிலீஸ் போல்ட். இப்போ ஆயில் ரிலீஸ் போல்ட் இருக்கு. இங்க கீழே அடியில் பாத்தீங்கன்னா ஆயில் ரிலீஸ் போல்ட் இது ஒரு இதுங்க. அப்புறம் ஆயில் கேஜ் ஃபீலர்ல பாத்தீங்கன்னா இது அப்படியே பிராஸ்ல இருக்குங்க. மஞ்சள் கலர் தெரியுது பாருங்க, இது அப்படியே பிராஸ்ல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா கிக்கர் ஷார்ட்டா இருக்கும்.
ஸ்ட்ரெயிட்டாக மடங்க முடியாதுங்க, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இது ஒரு இதுங்க. அப்புறம் இந்த போல்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய போல்ட்டில் வருங்க. இது சேஸ் வந்து 2 டைப்பான சேஸ் இருக்குங்க. ஒன்று யூ பிரேம் இருக்கு, போல்டட் பிரேம் இருக்குங்க. இது வந்து போல்டட் பிரேமுங்க. அதே மாதிரி இந்த வீல் கட்டை பார்த்தீங்கன்னா பட்டையாக ஹெவியாக இருக்குங்க. ஃபுட் ரெஸ்ட், பேக் ஃபுட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். இந்த சைடு வந்து இப்படி தான் இருக்குங்க. அப்புறம் 2 சுவிட்ச் இருக்கும். ஒன்று வந்து இக்னிஷனுக்கு, ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஒயரு அந்த ஹார்ன் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒன்று வருங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் எஸ்ஆர் மேனட் ஃபிட் பண்ணியிருக்கேங்க. எஸ்ஆர் மேனட் என்னோட யூசேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் 1956 வந்த மாடலை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டைப்புங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக் டைனமோனா இப்போ பிளக்கு, இந்த ஸ்பார்க் பிளக்கு வந்து ஒரு இப்போ லேட்டஸ்ட் வந்து ஸ்டாண்டர்ட் மாடலில் பாயிண்ட்லேருந்து வருங்க. இது எஸ்ஆர் மேட்லேருந்து வருங்க. எஸ்ஆர் மேட்லேருந்து டைரெக்டாக இதுக்கு வருங்க. பழைய மேக் டைமர் வந்து இதுக்கு ஸ்பார்க் பிளக்கு வரும், சார்ஜுக்கு வரும், 2 டைப் வரும். பட் அடுத்த வருஷன் வந்து எஸ்ஆர் மேட், இது மேட் இன் இங்கிலாந்து இருக்கு. லூகாஸ் டிவிஎஸ் மேட் இன் இங்கிலாந்து இருக்குங்க. லூகாஸ் டிவிஎஸ் மேட் இன் இங்கிலாந்து இருக்கு. இது ஒரிஜினல் பக்கா இங்கிலாண்டோடதுங்க. இது என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, பேட்டரியே தேவையில்லைங்க. நம்ம ஹார்னு, எக்ஸ்ட்ரா ஹார்னு இதெல்லாம் வைக்கிற லைட் எல்லாம் வச்சா தேவைப்படும். ஹார்ன் அதுக்கு தான் தேவைப்படும். பட் இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண 1 வருஷம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரே கிக்கில் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இதோடைய இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி. இது எஸ்ஆர் மேனட் வச்சுக்கலாங்க. அப்புறம் டேங்க் எடுத்துட்டிங்கன்னா பேட் வச்ச டேங்க் வரும். இது வந்து ஒரிஜினல் டேங்க் தாங்க. பட் எல்லாம் அப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இதே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. இதோ ஒரிஜினல் டேங்குங்க. இது சைடில் பேடு இருக்குங்க, 2 சைடு பேடு வருங்க. மேலே டேப் வந்து பார்த்தீங்கன்னா செயின் வச்ச மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரிஜினல் டேங்க் இப்படி தான் வருங்க 1964 மாடலுக்கு. இதோடைய சேக்கப்ஸர் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் கப் சேக்கப்ஸருங்க, இப்படி தான் இருக்குங்க. இந்த வண்டி ரீஸ்டோர் பண்ண வேண்டியது இருக்குங்க, அதனால வச்சிருக்குதுங்க. பின்னாடி பண்ணுவோம். சைக்கிள் கப் வீல், நீங்க முன்னாடி வீல் பார்த்துருப்பீங்க. இது முன்னாடி வீலோட இதுங்க, அப்புங்க. இது பேக் சைடு வீலோட அப்புங்க. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் முன்னாடி 40 பாக்ஸ் வரும், பின்னாடி 40 பாக்ஸ் வருங்க. முன்னாடி 40, பின்னாடி மொத்தம் 80 பாக்ஸுங்க. நிப்பிள்லாம் வந்து பிராஸ்ல இருக்குங்க. அந்த ரிம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சைடு ஒரு பக்கம் இருக்க, 3 சைடு 3 பாக்ஸ் ஆப்போசிட் இருக்கும். ஒரு பாக்ஸ் ஒரு சைடு, 3 பாக்ஸ் ஆப்போசிட். இது இப்படிதான் இருக்குங்க. இதுதான் ஒரிஜினல் ரிம்மு. இது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, ரிம்மு வந்துங்க ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். கீழே போட்டீங்கன்னா எகிரும் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெவியா வெயிட்ல இருக்காது, ஆனால் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்குங்க. பட் இந்த 1964க்கு உண்டான இது பார்த்தீங்கன்னா மக்காடு 1964க்கு பார்த்தீங்கன்னா இப்படிதான் மக்காடு இருக்குங்க. சைடில் நம்பர் பிளேட் இருக்க மாதிரி இருக்குங்க. 1964ல சென்டர் ஜாயிண்ட் வருங்க. சென்டர் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது சென்டர் ஜாயிண்ட் 1964 சென்டர் ஜாயிண்ட்டுங்க. சென்டர் ஜாயிண்ட் வருங்க. இதுதான் வந்து 1964க்கு முன்னாடி ஃப்ரண்ட் மக்காடுங்க. அப்படியே மேக் மக்காடு பார்த்தீங்கன்னா இதான் பக்கெட் மக்காடுன்னு சொல்லுவாங்க. இது நல்லா ஹெவியாக இருக்கும். அடக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அடிக்கு மேலே இருக்குங்க. இது சென்டர் ஜாயிண்ட் இருக்குங்க. இது வந்து 1964ல இருந்து 1963 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 56ல இருந்து 62 வரைக்குமே மேட் இன் இங்கிலாந்து. 63க்கு மேலே 1968 வரைக்கும் G2 இன்ஜின் தான் வந்ததுங்க. அது இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. அந்த 63 வரைக்குமே இங்கிலாந்து தான். அந்த இது 63 கடைசி பேட்சிங். இது அந்த வண்டி தாங்க இது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டீங்க, பேக் வீலு சைக்கிள் அப்படியே இருக்குங்க. அந்த இதோட மக்காடு அங்கே பார்த்துட்டீங்க. இதுக்கப்புறம் 1956ல இருந்து 62 மாடலோடைய மக்காடு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. இது வந்து 1962ல இருந்து 56ல இருந்து 62 வரைக்கும் இந்த டைப் கத்தி மக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா சைடில் ஜாயிண்ட் வருங்க.
இது சென்டர் ஜாயிண்ட் இருக்காது. பார்த்தீங்கன்னா 2 பக்கம் சைடில் ஜாயிண்ட் வரும். பார்த்தா கத்தியாட்டு இருக்குங்க. இதான் கத்தி. இது பேக் சைடு மக்காடுங்க. நம்பர் பிளேட் இப்படிதான் இருக்குங்க. இது ஃப்ரண்ட் சைடு மக்காடுங்க. ஃப்ரண்ட் சைடு மக்காடுங்க. இதை நடுவில் உப்புன மாதிரி வருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஃப்ரண்ட் சைடு மக்காடுங்க. சென்டரில் நம்பர் பிளேட் வருங்க. 3 ஸ்க்ரூ இருக்குங்க. அந்த ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இருக்குங்க. இதை பிராஸ்ல இருக்குங்க. இந்த ஸ்க்ரூ இதுக்குள்ள நம்பர் பிளேட் வந்து உட்காந்து டைட் வைக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் நம்பர் பிளே கீழே வந்து இக்னிஷன் பார்த்தீங்கன்னா அந்த அலுமினி கட்டையில தான் வருங்க. இதில் அப்புறம் கிளச்சு பார்த்தீங்கன்னா கிளச்சு இன்னர் சைடு வந்துங்க 1962க்கு மாடலுக்கு கிளச்சு இன்னர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டை வரும். இந்த காயிலில் வந்து இது மேலே வந்து காயில் இது மேலே உட்காரும். இது 6 வோல்ட் காயில் தான் இருந்துங்க. அதுக்கப்புறம் அந்த வந்த 56லேருந்து வந்த மாடலுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா G2 இன்ஜினு. 56லேருந்தே G2 இன்ஜின் தான் வந்துச்சு. இதில் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் மேட் வந்துச்சு, மேக் டைனமோ 2 டைப் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் 56 பேட்சில் மேக் டைனமோங்கிறது என்னன்னா ஸ்பார்க் பிளக்கும் கரண்ட் போகும், பேட்டரிக்கும் கரண்ட் போகிற மாதிரி அந்த செட்டப் இருந்தது. அதுக்கப்புறம் எஸ்ஆர் மேட் வந்து ஸ்பார்க் பிளக் மட்டுமா கரண்ட் போகும். பேட்டரிக்கு வந்து இப்போ அடுத்து என்ன பண்ணு, இந்த கிளச்சில் இருந்து கிளச் காயில இருந்து கரண்ட் எடுத்து பேட்டரி கொடுத்துட்டாங்க. ஸோ சார்ஜிங் மெத்தட் மாற்றிட்டாங்க. இது வந்து 62க்கு உண்டானது. இது எக்ஸ்டர்னல் பார்ட்ஸ். இன்னர் பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்னர் பார்ட்ஸில் என்னென்ன விஷயம்னா 10 கிலோமீட்டர் ஸ்பீடு போனாலும் இடிக்காதுங்க. இந்த வண்டியோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஸ்லோவாக டெட் ஸ்லோவாக போனாலும் வண்டி இடிக்காதுங்க. இன்னொன்று இன்டர்னலாக பேரிங் வந்து 2 பேரிங் வருங்க. அந்த பேரிங் பார்த்தீங்கன்னா இந்த பிராஸ்ல இருக்கும். இதுதான் அந்த பேரிங்க. இந்த பேரிங் வந்து மேட் இன் இங்கிலாந்து போட்டிருக்குங்க. மேட் இன் இங்கிலாந்து போட்டிருக்கும். இதான் பிராஸுங்க. இந்த டைப் பேரிங் தான் வந்து 2 பேரிங் உள்ள வரும். பாருங்க, சின்னதாக இருக்குங்க. இந்த டைப் தெரிஞ்சுங்க. இதுதான் வந்து G2 இன்ஜினுக்குள்ள உள்ள வர இதுங்க. அப்புறம் கிராங்க் வந்து சொல்லுவாங்க எனக்கு 14.5 கிலோ இருந்துச்சு, 13 கிலோ இருந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து G2 இன்ஜினுக்கு வந்து அந்த கிராங்க் வெயிட்டாக இருந்தால் தான் அந்த ஸ்லோ ஸ்பீடு அந்த நின்று ஓடக்கூடிய அந்த இது கிடைக்குங்க. B2 வரும். அந்த ஆக்சுவலாக எக்ஸாக்டான இது பார்த்தீங்கன்னா 9 to 9 கிலோலேருந்து உங்களுக்கு 9.5 கிலோ, 9 to 9.5 கிலோ தான் இருக்குது வெயிட். இதுதான் ஒரிஜினல் G2ஓட வெயிட்டோட இது. ஸ்டாண்டர்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 8 to 8.5, இது 1 கிலோ வித்தியாசம் வருங்க. அவ்வளோதான். 13, 14 எல்லாம் கிடையாதுங்க. பட் இதை என்ன நாங்களாம் வந்து இதெல்லாம் நான் ஓட்டி ஸ்பீடு என்ஜாய் பண்ணி அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறவங்க கிட்ட வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா நயமாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. டெட்ஸோட ஓட்டலாம். பீட்டு நல்லா அருமையாக இருக்குங்க. இந்த வண்டியில் ஒரு ஸ்பெஷல் நாங்கள் என்ன அடிஷ்னலாக ஒன்று சேர்த்திருந்தோம்னா பாஸ் ஹார்ன். இந்த பாஸ் ஹார்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிராஸில் இருக்குங்க. இல்லை டோட்டலாக பிராஸில் வருங்க. இந்த ஹாரன் வந்து மாட்டியிருக்கோம். இது முஸ்தப் ஹாரன் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பஸ்ஸில் வச்சுருப்பாங்க. பாம்புன்னு ஒரு சவுண்டு வரும். இந்த பாஸ் ஹார்னுடைய இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டோட எஃபெக்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. அதே மாதிரி இதே செட் பண்ணி 2 ஹார்னு கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். இதே முஸ்தப் ஹாரன் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுன்னு வச்சுக்கலாம். மற்றபடி இந்த வண்டி வந்து விண்டேஜ் வெஹிக்கிள் விரும்புகிறவங்க G2 இன்ஜினை மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் 5 லட்சம் 6 லட்சம் கூட புது வண்டி எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரசனைகள், ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த வண்டி வாங்கலாம்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு சூழ்நிலை பொருளாதார வசதி இருந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்கள் அவங்க தான் இதெல்லாம் வச்சிருக்க முடியும் இந்த வண்டியெல்லாம். இன்னைக்கு அந்த செல்வம் அந்த காலத்தில் வாங்க முடியாதவங்க, இந்த வண்டி மேலே ஆசைப்படுறவங்க இன்னைக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக இந்த வண்டியெல்லாம் விலை கொடுத்து வாங்கி வச்சுக்கலாங்க. மனசில் ஒவ்வொருத்தர் இருக்கும், நம்மளால எப்படியாவது இந்த விண்டேஜ் வெஹிக்கிள் வாங்கணும் ஓட்டணுங்கிற மனப்போக்கு வந்து இன்னும் ஒரு 70 வயசு ஆனவங்களுக்கு கூட இருக்குதுங்க. நானும் இப்போ நிறைய ஃபோன் பண்ணுறத வச்சு தெரிஞ்சுக்கிட்டேங்க. அவங்க வந்து கண்டிப்பாக
கடைசி ஆசைன்னு ஒன்று கேட்கும்போது எனக்கு வண்டி பார்த்தா என்னோட ஆசை என்ன பண்ணா, நான் புல்லட் வாங்கலாம்னு நினைச்சேன், ஆனால் வாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு சூழ்நிலை பொருளாதாரமா இன்னைக்கு பணக்காரர்களும் செல்வந்தருக்கு மட்டும் அவங்க மட்டும்தான் வாங்கக்கூடிய வாகனமாக தான் இருந்ததுங்க. இன்னைக்கு யார் வேணா புது வண்டி வாங்கிடலாம். இந்த மாதிரி பழைய வண்டி வந்து அந்த விண்டேஜ் லைக் பண்றவங்க மட்டும் தான் வாங்க முடியுங்க. ஸோ இந்த வண்டியில் வந்து மேக்ஸிமம் டீட்டெயில் சொல்லிட்டுங்க. இன்னும் டீட்டெயிலாக போக வேண்டியது, ஏன்னா அதெல்லாம் தேவையில்லைங்க நமக்கு. மேலோட்டமாக டீட்டெயில் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அடுத்தது சிஏ இன்ஜின், அது வந்து சிஏ இன்ஜின் சொல்லுவாங்க. இது வந்து G2 இன்ஜின், அது சிஏ இன்ஜின் சொல்லுவாங்க. G2 இன்ஜின் பற்றி மேக்ஸிமம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம சிஏ இன்ஜினை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நம்பருக்கு வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ விளக்கங்கள் மேலே குறிப்பிட்ட நம்பரில் தொடர்பு கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.